Hello everyone, welcome back to Gems of Paradise channel. இன்னைக்கு நான் ஒரு கஸ்டமரோட ரிவ்யூ வீடியோ தான் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். இவங்க இந்த நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல உங்களுக்கு ஃபேவரட்டான 2-3 ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. சரி நான் அதை சேனல்ல போடலாம்னு பார்த்தேன். இந்த சேனல்ல வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கன்னா உங்களோட ஃபியூச்சர் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஐஸ்வர்யா, நான் வந்து ஆரிஃப்ளேம் ப்ராடக்ட்ஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஃபியூ ப்ராடக்ட்ஸ் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட காட்டலான்னு எனக்கு தோணுச்சு. இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் எனக்கு ஆரிஃப்ளேமில் ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் இந்த டென்டர் கேர் தான். நான் நிறைய பேருக்குமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்குமே இதை நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட சப்ஸ்டன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல்லி லைக் சப்ஸ்டன்சஸ் மாதிரி இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு அடிப்பட்டதுனாலோ இல்லை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பேர்ன்ஸ் ஏற்பட்டதுனாலோ இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம். இது வந்து பீஸோட வேக்ஸ்லேருந்து தான் இந்த ப்ராடக்ட் தயாரிச்சிருக்காங்க. பட் ரொம்ப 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 இந்த ப்ராடக்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணும். நான் எங்கே ஊருக்கு போனாலும் கண்டிப்பாக என்னோடய ஹேண்ட்பேக்கில் ஒரு மஸ்ட் இந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போயிடுவேன். காம்பேக்டாக இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சின்னதாகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாகவும் இருக்கும் இந்த ப்ராடக்ட். அதனால என்னை இந்த ப்ராடக்ட் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. இப்போ ஏதாவது ஒரு வெட்டிங்க்கு நான் போகிறேன் அப்படின்னா அப்போ என்னோடய ஹேண்ட்பேக்கில் மஸ்ட் இருக்க ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸ் பியர்ஸ், இது ஆரிஃப்ளேமில் இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஒன்ஸ் மேக்கப்லாம் முடிச்ச உடனே மேலோட்டமாக அப்படியே சீக்ஸ் லைட்டாக அப்ளை பண்ணிட்டோன்னா சூப்பராக ஒரு க்ளோயிங் எஃபெக்ட் இருக்கும். இது எலிமினேட்டிங் பியர்ஸ், இதுவும் அப்படி தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். இது நம்ம ஆஃப்டர் ஃபினிஷிங் டச் மேக்கப் முடிச்ச உடனே இது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஆரிஃப்ளேமோட மை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிட்ஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப சேஃபான ஒரு ப்ராடக்ட் இது. ரொம்ப எனக்கு வந்து பேர்ன்ஸ் அந்த மாதிரி நிறைய ஒரு லோக்கல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி எனக்கு ரொம்ப கண்ணிலேருந்து தண்ணி வந்து எரிச்சல் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ தான் என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. பட் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப இதில் நான் இம்ப்ரெஸ் ஆகி நான் அடிக்கடி எப்போ எனக்கு காஜல் தீர்ந்தாலும் நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்ற சிச்சுவேஷனுக்கு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ப்ராடக்ட் இந்த மை. அதுக்கப்புறம் சம் ஃபேஸ் வாஷஸ் எல்லாமும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஆரிஃப்ளேமில். அது பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாமே என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ண அப்படின்னு சொன்னுச்சுன்னா இந்த ரெஃப்ரெஷிங் ஃபேஸ் வாஷ் வந்து நான் போட்ட உடனே இப்போ வந்து சம்மர் சீசன்லையா நமக்கு வந்து ரொம்ப ஸ்வெட்டிங் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஃபேஸ் வாஷ் இந்த ஃபேஸ் வாஷு. இதுலேயே நிறைய வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. இது வந்து ஸ்ட்ராபெரி, எனக்கு போம்கிரானைட் ஃப்ளேவரும் ரொம்ப பிடிக்கும், ஸ்ட்ராபெரி பிடிக்கும். அதனால இது ரெண்டையுமே நான் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஆரிஃப்ளேம் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நானும் ஒரு கஸ்டமர் ரிவ்யூவாக இதை நான் கொடுத்துருக்கேன். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவீங்க என்ன மாதிரி. என்னோட ஆரிஃப்ளேம் ப்ராடக்ட்ஸோட ஷோகேஸ் இதுதான். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ எவ்ரி ஒன். தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். வரைக்கும் ஸ்டே சேஃப், ஸ்டே ஹோம், ஸ்டே ஹெல்த்தி. தேங்க்யூ. பை பாய்.